எங்கடா போற? இந்த பக்கத்துல தான்டா. சரி பார்த்து போயிட்டு வா. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன ஃபோன் அடிக்கிறான்? என்னாச்சு? ஹலோ டேய், ஃப்ளைட்ல எவனோ பாம்பு வச்சிட்டான்டா. ஃப்ளைட்டு போனது ஹெலிகாப்டர்லடா. டேய் சரி பேராசூட் இருக்கா? பேராசூட் இல்லடா. நான் அப்பயே சொன்னேன்டா. இப்போ எங்கே இருக்க? மேலே பாருடா, அந்த பாலத்தூட்டி இந்த வரேன் என்ன பார்க்க. இவன் வேற கேட்டு தொலைஞ்சானா? எங்கடா இருக்க? டேய் பாருடா. டேய் காப்பாத்துடா எப்படியாச்சு. பார்த்து அதை விட்றாத. பார்த்து விட்றாதடா. குதிக்காத. டேய் அப்பவே சொன்னேன். எங்கடா அஞ்சு வண்ண பூவே தாலே